guys, welcome back to Anu's World. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். ஸோ அங்கே எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச ஃப்ளிப்கார்ட்ல இருந்து ஆக்சுவலி நான் வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ என்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா லிப்ஸ்டிக். ஸோ எனக்கு லிப்ஸ்டிக் ரொம்ப பிடிக்கும். ஸோ வாங்க லிப்ஸ்டிக் தான் நான் இப்போ ஆர்டர் பண்ணியிருக்கேன். என்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு மட்டும் காட்டுறேன். ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது உள்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறேன். வாவ் கைஸ், இங்கே பாருங்க, இதை ஓப்பன் பண்ணலாம் வாங்க. இந்த சைடு வந்துட்டு டேப் போட்டு ஸ்டிக் பண்ணியிருக்காங்க. வாவ், 12 ஷேட் ஆஃப் லிப்ஸ்டிக்ஸ் இருக்குது. இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு எடுத்து போட்டு காட்டுறேன். வாவ், ரொம்பவே நல்லா இருக்கு இந்த ஷேட். லைட்டாக எல்லாமே ஒரே மாதிரி ஷேட் மாதிரி இருக்க மாதிரி இருந்தது, பட் இல்லை. 12 ஷேட் ஆக்சுவலி நான் வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஷீட் எல்லாமே ரெட்டு மாதிரி ஒரு பிங்க் ஷேட் மாதிரி வருது பாருங்க. இப்போ நியூட் ஷேட் ரொம்பவே வந்துட்டு சூப்பராக இருக்குது. வாவ், 12 ஷேட் ஆக்சுவலி இது வந்துட்டு ரொம்பவே நிஜமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்துட்டு டார்க் ஷேட்ஸும் இருக்குது, அதே மாதிரி நியூ ஷேட்ஸும் இருக்குது. வாவ், செம்மையாக இருக்குது கைஸ். எனக்கு இது வாங்குறதுக்கு ரொம்ப ஆர்வம். அதுவும் இல்லாமல் இதோடைய ப்ரைஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், 12 ஷேட் ஆஃப் லிப்ஸ்டிக். ஆக்சுவலி உங்களுக்கு ஒரு இதில் நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே போட்டு காட்டியிருக்கேன். ஸோ இதில் வந்துட்டு பாதி நியூட் ஷேடும் இருக்குது, பாதி டார்க் ஷேடும் இருக்குது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் நம்ம ஃப்ளிப்கார்ட்டில் இந்த லிப்ஸ்டிக்கை ஷாப்பிங் பண்ணுங்கள். ஸோ இதோடைய லிங்க் நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேங்க்யூ.